கரண்ட்டும் இது வந்து மாறுது இல்லையா, அது வந்து அந்த பவர் டிஃப்ரென்ஸ் ஆகும். இதில் இவ்வளோ விஷயம் மோட்டர் எப்படி டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த டைப் ஆஃப் மோட்டர் வந்து எஜ்ஜில் மோட்டர் தான் டிசைன் இல்லை. இந்த க்ளோசிங் இருக்கா இரும்பு வர மோட்டர் வந்து ஓப்பன் ஓப்பன் இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து அமைச்சு உள்ள போகிற சான்ஸ் இருக்குது. ஓப்பன்னா நாளே இரும்புன்றோட ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்கிறதுனால பேசிக்லேருந்தே அவங்க பாடி கொடுப்போம். ஃபுல் க்ளோசிங் வித் இன்வெர்டர் ப்ரெஷர் 10 years வாரண்டி ஆகும். 7 kg ப்ரீமியம் ட்ரெயினர் இருக்குன்னு சொன்னால் இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 44 இதில் லெஸ் 39 இன்னும் ஆகும். 7 kg கெப்பாசிட்டி கலர் ஆப்ஷன் கலர் ஃப்ளவர் அண்ட் கோட் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியான கையில் கொஞ்சம் கையில் துணி நீங்கள் அதை அடுத்து அந்த ஃபார் எக்ஸாம்பிள் வாஷிங் வாஷ் ஆகுதா எஞ்சில் வந்து வாஷ் ஆனதுக்கப்புறம் இது வந்து ஆக்சுவலி இப்போ நான் ஜஸ்ட் அதர் பிராண்டோட கம்பேரிசன் பண்ணுறேன். வாஷ் ஆனதுக்கப்புறம் இந்த பிராண்ட் என்ன பண்ணோன்னா அப்படியே ரின்ஸுக்கு, அதாவது அலசுகிற ப்ராசஸுக்கு போகும், அலசுது. அதுக்கப்புறம் தான் ஸ்பின்னிங் கைக்கு போகும், புழியும். நீங்கள் கையில் துவைக்கும் போது துவைச்சிட்டு துணிக்கி அந்த அழுத்தத்தை கம்ப்யூட்டர் தள்ளிட்டு தான் அலசுறது. அந்த மாதிரி எப்படின்னா வாஷிங் முடிஞ்சதுக்கப்புறம் அலச ஸ்பின்னிங் போயிடும். ஏன்னா வாஷிங் முடிஞ்சு அழுக்கு தண்ணி வெளியே போகுது அப்படின்னா 99% போகாது, 80%